காய்ஸ் நான் இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் பார்த்துருந்தேன். அப்போதைக்கு வந்து ஒரு வீடியோவை பார்த்துங்க. அதை பார்த்தோன்னே மனசு உடஞ்சி போயிட்டுங்க. அப்படி என்ன வீடியோனா, ஒரு மரத்தை வந்து வெட்டுவாங்க. அதில் உள்ள பாதி பறவைகள்லாம் வந்து இறந்து போயிருங்க. இது எந்த ஊரில் நடந்துச்சுன்னு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் அதில் பாதி பறவை வந்து இறந்து போயிருங்க. பார்க்கும்போதே மனசு கஷ்டமாயிருச்சுங்க. இது வந்து எதுக்கு அந்த மரத்தை வெட்டாங்கன்னு எனக்கு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் சொல்லுங்கள். அதுவும் இல்லாமல் அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஒரு இதுக்காண்டியாச்சும் நம்ம ஒரு செடி வந்து வாங்கி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பறவைகள் இறந்ததுக்காண்டியாச்சும் ஒரு ஒரு செடி வாங்கிட்டு வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புங்க மரம் வாங்கிட்டு வந்தேங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம்னா வந்து குளிர்நோண்ட ஆரம்பிச்சாச்சுங்க. நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் வந்து செடி வளர்க்குறா இருந்தீங்கன்னா, உங்களுக்கு பிடிச்ச செடி என்னவோ மறக்காம கான்வெர்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் செடி வைக்கலைனாலும் மறக்காம வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து இப்போ உதவலைனாலும் உங்களோட ஃப்யூச்சருக்கு உதவும். அதனால் வந்து இப்போயே வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அதுவும் இல்லாமல் வந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து குளிரில் வந்து வைக்க ஆரம்பிச்சாச்சுங்க. அதுக்கு வந்து இது வந்து புங்க மரம் தாங்க வச்சேன். ஏன்னா வந்து புங்க மரம் அது எப்படிப்பட்ட மரம்னு உங்களுக்கு தெரியும். கொஞ்ச நாளே நல்லா நிழலும் தரும். அதுவும் இல்லாமல் நல்லாவும் இருக்குங்க. அதுக்கான தாங்க அதுக்கப்புறம் தண்ணி தெளிக்க ஆரம்பிச்சாச்சுங்க. நீங்கள் வந்து மறக்காமல் வந்து வீட்டுக்கு ஒரு செடியாச்சும் வளங்க. அப்போ தாங்க வந்து ஃப்யூச்சரில் நல்லா உதவியாக இருக்கும்.